Vanakkam, I'm Dr. Raghavi. I'm a urogynecologist of pelvic floor surgeon. I had a mom recently who came to me and said, என்னோட 12-year-old childக்கு வயிறு வலிக்குதுன்னு ஸ்கேன் பார்த்தோம். அந்த ஸ்கேன்ல ஓவரியில கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு கட்டாயம் சர்ஜரி மட்டும்தான் சொல்யூஷனா அப்படின்னு கேட்டாங்க. So my answer was, ovarian cystக்கு சர்ஜரி மட்டும்தான் சொல்யூஷனா அப்படின்னா இல்லவே இல்லை. It all depends upon உங்க ஏஜ், அந்த சிஸ்டோட சைஸ், அந்த சிஸ்டோட நேச்சர் அண்ட் வேற ஏதாவது அடிஷனல் சிம்டம்ஸ் லைக் எக்ஸ்ட்ரீம் பெயின் இருக்கு, இல்ல வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா மட்டும்தான் then we have to resort to surgery. ரொம்ப சின்ன cyst like less than 5 cm, even less than 7 cm without symptoms in a very young girl கட்டாயம் சர்ஜரி தேவையில்லை. ஜஸ்ட் மானிட்டரிங் மட்டுமே போதும். அந்த cyst ட்விஸ்ட் ஆகி சிவியர் பெயின் வந்தாலோ இல்ல பீரியட்ஸ் நின்னதுக்கு அப்புறம் அதாவது போஸ்ட் மெனோபாசல் உமன் அப்படிங்கிறவங்களுக்கு cyst இருந்தால் மட்டும்தான் then we have to resort to immediate surgery. Thank you.